எல்லாரும் உங்க வண்டிக்கு கண்டிப்பா வாட்டர் வாஷ் பண்ணுவீங்க. ஆனா நிறைய பேர் உங்க பைக்கோட செயின் ஸ்ப்ராக்கெட்டை க்ளீன் பண்ண மாட்டீங்க. உங்க பைக்கோட செயின் ஸ்ப்ராக்கெட்டை மெயின்டைன் பண்ணலாம் என்ன நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் உங்களுக்கு மைலேஜ் டிராப் ஆகும். ஆமாங்க, உங்க செயின் ஸ்ப்ராக்கெட்ல அதிகப்படியான அழுக்கு சேர்ந்துச்சுன்னா அதனால ஃப்ரீயா சுத்த முடியாது. அதனால உங்க பைக்கோட மைலேஜ் நல்லா டிராப் ஆகுங்க. செகண்ட் ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா உங்க வண்டிக்கு பிக்கப் இருக்காது, வண்டி அலசும். ஆமாங்க, இந்த அழுக்கு உங்க செயின் ஸ்ப்ராக்கெட்டை லூஸ் பண்ணி வண்டியோட இனிஷியல் பிக்கப்பை டிராப் பண்ணும். அது மட்டும் இல்லாம கரெக்டான மெயின்டெனன்ஸ் இல்லாம உங்க பைக்கோட செயின் ஸ்ப்ராக்கெட்டை கட் ஆக வாய்ப்பு இருக்கு. செயின் ஸ்ப்ராக்கெட்டை எப்படி ப்ராப்பரா க்ளீன் பண்ணணும் பாத்தீங்கன்னா, வண்டியை சென்டர் ஸ்டாண்ட் போட்டு ஃபர்ஸ்ட் இல்ல வண்டியை ஓட விடணும். நெக்ஸ்ட் நீங்க செயின் கிளீனரை ஸ்ப்ரே பண்ணி அது கூட இருக்க பிரஷ் வச்சு அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். சோ இத பண்ணிட்டு உங்க செயினை ஃபுல்லா ட்ரை பண்ண விடுங்க. ஃபுல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் செயின் லூப் எடுத்து நம்ம க்ளீன் பண்ண செயின் ஸ்ப்ராக்கெட்ல ஸ்ப்ரே பண்ணணும். செயின் லூப் அடிச்சா மட்டும் போதாது, உங்க செயினோட டென்ஷனை கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணுங்க. இப்படி பண்ணா உங்க ரைடு ஸ்மூத்தா இருக்கும், வண்டியோட மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்ல நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, ஒரு சைடு மட்டும் தான் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, இன்னொரு சைடு விட்டுடுவாங்க. கண்டிப்பா ரெண்டு சைடும் ஈவனா அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா நம்ம ஜீவன் ஹோண்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.